வணக்க மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 39,000 அடி உயரத்தில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் நீங்கள் ஒரு பிளேனில் பறந்து போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு பிளேனில் இருக்கிற இன்ஜின்ஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆகி பிளேன் பூமி நோக்கி விழ ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜன் மாஸ்கையும் ஓப்பன் பண்ணி விடுறாங்க. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் அந்த பிளேனில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேனிக் மட்டும் ஆயிடாதீங்க. ஏன்னா 99% பேனிக் ஆகிறதுனாலேயே இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் பாதி மக்கள் இறந்து போயிடுறாங்க. ஸோ நான் எதுக்காக பேனிக் ஆகாதீங்கன்னு சொன்னேன்னா, முக்காவாசி ஏரோப்ளேன் கிராஷஸை ஈஸியாக காமன் மேனால சர்வே பண்ண முடியும்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக யாராவது பிளேனில் டிராவல் பண்ணீங்க அப்படின்னா முதல் ஜர்னில இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் மட்டும் வரக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சோ இன்னைக்கு நாம 39,000 அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கிற ஒரு பிளேன் நடுவானத்துல வெடிச்சு பூமியில விழுந்தா என்ன ஆகும் அப்படிங்கறத பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காகவே ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் கோட்டு சூட்டு. நான் உங்க தீபக். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். சரி, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு क्वेश्चन கேட்கறேன். நீங்க உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு எஸ்கலேட்டர்ல போறதுக்கு பயந்துருக்கீங்களா? ஏன்னா அந்த மாதிரி தான் பிளேன்ல பறக்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு சேஃபான விஷயம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா 11 மில்லியன் மக்கள்ல வெறும் ஒருத்தர் தான் சாகிறதுக்கு அதுவும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு பிளேன் டிராவல் அப்படிங்கிறது உண்மையிலேயே சேஃபான விஷயமா கருதப்படுது. இருந்தாலும் சில பேர் பிளேன் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்துல ஆவரேஜா 39,000 அடி உயரத்துல அந்த இடத்துல சப்போர்ட்டே இல்லாம பறக்கிறத பார்த்து கொஞ்சம் பயந்துக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், என்னதான் நம்ம பேச்சு பேசினாலும் அந்த பிளேன் டேக் ஆகிற அந்த ஒரு செகண்ட் யாரா இருந்தாலும் நர்வஸா தான் இருக்கும். சோ அப்படியே ஒருவேளை நீங்க போயிட்டு இருக்கிற பிளேன் இந்த மாதிரியான ஒரு பெரு விபத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னா நீங்க எந்த சீட்ல உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கறத பொறுத்து நீங்க தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு எல்லோ மாஸ்க் திடீர்னு சீலிங்ல இருந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னா அடுத்து நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல நீங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்ராப்ரியேட்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும். ஏன்னா உங்க பிளேனே தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு அண்ட் உங்க ட்ரெஸ்னால உங்களுக்கு காயம் ஏற்படக்கூடாது. சோ உங்க காலில் போட்டிருக்கிற ஃபிளிப் ஃப்ளாப் செருப்பா இருக்கட்டும் அல்லது லேடிஸ் அவங்க காலில் போட்டிருக்கிற ஹை ஹீல் ஷூவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சிச்சுவேஷன்ல இருந்து தப்பிச்சு போற மாதிரியான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும். ஏன்னா ஒரு பிளேன் வெடிக்கிறதுனாலயோ அது பூமியில போய் விழுறதுனாலயோ காயங்கள் ஏற்படாது. கண்டிப்பா நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய ஆபத்தா அந்த பேசஞ்சருக்கு இருக்கும் அப்படிங்கறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சோ ஃபயர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நம்ம அதிகபட்சமான எஃபோர்ட்டை போடுற மாதிரி இருக்கும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான். சோ ஷூவா இருக்கட்டும் ட்ரெஸ்ஸா இருக்கட்டும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு லாங் பேண்டோ அல்லது ஒரு லாங் ஸ்லீவ் இருக்கிற ஷர்ட்டோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்க ட்ரெஸ் பண்ணா மட்டும்தான் ஃபயர்ல இருந்து நீங்க ஈஸியா தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒருவேளை ஷூ போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஷூல இருக்கிற லேஸை பிளேன்ல இருந்து இறங்குற வரைக்கும் அவுக்காம கட்டியே வச்சிருங்க. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு சிச்சுவேஷன்லயும் நீங்க தப்பிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்கு. சோ 39,000 அடி உயரத்துல நீங்க பறந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க முதல்ல ஒரு சேஃபான சீட்ல உட்கார வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிளேன் மொத்தமா ஆபத்துல இருக்கு. இதுல எங்க போய் சேஃபான சீட்டை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிளேனோட பின்னாடி பக்கம் தான் இருக்கிறதுலயே சேஃபான ஒரு இடம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளேன் ஒருவேளை பூமியில போய் கிராஷ் ஆச்சு அப்படின்னா மேக்ஸிமம் முதல்ல முன்பாகம் தான் தரையில போய் விழுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிளேன்ல பாத்ரூமுக்கு பக்கத்திலே நீங்க சீட்டை பிடிச்சு உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட வாக்கிங் டிஸ்டன்ஸ், அதாவது பாத்ரூமுக்கும் உங்க சீட்டுக்கும் போயிட்டு வரக்கூடிய டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கிறதுனால நீங்க உங்க சீட்ல பாதுகாப்பா இருக்க முடியும். ஆனா அப்படியே ஒருவேளை உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காம பிளேனோட முன்னாடி பக்கத்திலேயோ இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத இடத்துலயோ உட்கார வச்சாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா பேனிக் ஆகக்கூடாது. ஏன்னா இன்னும் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா பிளேனோட முன் பக்கத்துல உட்கார்ந்தாலும் சரி பின் பக்கத்துல உட்கார்ந்தாலும் சரி நீங்க தப்பிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள்ல அவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சோ நீங்க முன்னாடி தான் டிக்கெட் புக் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க டிசிஷனை ரெக்ரெட் பண்ண வேண்டாம். நீங்க எங்க உட்கார்ந்தாலும் சரி உங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளேனோட எமர்ஜென்சி எக்ஸிட் எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நீங்க போர்டிங் பண்ணும்போதே கரெக்டா பார்த்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உட்கார்ந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் தப்பித்தவறி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மற்ற பேசஞ்சர்ஸை விட நீங்க சர்வை பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேபின்குள்ள ஒருவேளை ஸ்மோக் உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எக்ஸிட்டை மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும். சோ நீங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாராவது அடுத்து பிளேன்ல டிராவல் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. பிளேன் கிராஷை பத்தி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாங்க குயிக்கா வீடியோக்குள்ள போயிடலாம். பிளேன் டிராவலை பொறுத்த வரைக்கும் முதல் 3 நிமிஷமும் கடைசி 8 நிமிஷமும் ஆக்சிடென்ட் ப்ரோன் டைம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டியூரேஷன்ல தான் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிளேன் டேக் ஆஃப் ஆகும்போதும் சரி லேண்டிங் ஆகும்போதும் சரி நீங்க உங்க ஷூஸ் அண்ட் சீட் பெல்ட்டை கண்டிப்பா போட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம உங்க ட்ரே டேபிள்னு சொல்லக்கூடிய உங்க முன்னாடி இருக்கிற டேபிளை எப்பவுமே ஓப்பன்ல தான் வச்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், லேண்ட் ஆகும்போது உங்க லக்கேஜஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை உங்க காலு கீழே வச்சிருங்க. ஒருவேளை பிளேன் எதிராவது போய் மோதிச்சு அப்படின்னா உங்க கால் உடையாம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல நீங்க கண்டிப்பா பேனிக் ஆகிடவே கூடாது. ஏன்னா முதல் 90 செகண்ட்ஸ் தான் நீங்க தப்பிப்பீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே தீர்மானிக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நர்வஸ் ஆகி அவங்க சீட் பெல்ட்டை கூட கழட்டுறதுக்கு மறந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபிளைட் அட்டெண்டர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனை
கவனமாக நீங்கள் கவனிக்கணும். ஆனால் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்கன்னு கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருந்துடக்கூடாது. ஒருவேளை அவங்க சொல்லாமல் விட்டாங்க அப்படின்னா நீங்களே குயிக்காக ரியாக்ட் பண்ணி முடிவுகளை எடுத்தே ஆகணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேன் கிராஷ் ஆன உடனேயே கேபின்ல எக்கச்சக்கமான ப்ரெஷர் லாஸ் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த 10 செகண்ட் கழிச்சு உங்களுக்கு ஆக்சிஜன் கூட கிடைக்காது. ஸோ ஒருவேளை O2 மாஸ்க் சீலிங் இருந்து டிராப் ஆச்சு அப்படின்னா அதை உடனடியாக போட்டுக்கோங்க. நீங்க ஆக்சிஜன் மாஸ்க்கை போட்டதுக்கு அப்புறம் தான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நீங்க உங்களை தான் பாதுகாப்பாக வச்சுக்கணுமே தவிர உங்களோட லக்கேஜை கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரமா உங்க பிளேன் இருந்து நீங்க எவாக்குவேட் பண்ணி வெளியே வர முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா பிளேன் பூமியில போய் விழுந்ததுக்கு அப்புறம் நீங்க வெளியே வந்தே ஆகணும். ஸோ குயிக்கா ரியாக்ட் பண்ணி எரிஞ்சிட்டு இருக்கிற உங்க பிளேன்ல இருந்து முழுவதுமா வெளியே வர பாருங்க. ஒருவேளை இம்பார்ட்டன்டான விஷயங்கள் ஏதாவது நீங்க கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை உங்க பாக்கெட்ல வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. சூட் கேஸ் தூக்குறேன், லக்கேஜ் தூக்குறேன்னு நீங்க அதெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க கையில எந்த லக்கேஜும் இல்லாம நீங்க ஃப்ரீயா ஈஸியா வெளியே வர்ற மாதிரி உங்க ஆர்ம்ஸை ஃப்ரீயா வச்சுக்கோங்க. கீழே விழுந்து நொறுங்கி எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த பிளேன்ல இருந்து நீங்க எவாக்குவேட் ஆகி வெளியே வந்ததும் முடிஞ்ச அளவுக்கு வேகமா அந்த பிளேன் கிட்ட இருந்து தூர ஓடி வந்துருங்க. காரணம் பாத்தீங்கன்னா எந்த செகண்ட் வேணாலும் அந்த பிளேன் வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பிளேனை விட்டு அட்லீஸ்ட் ஒரு 150 மீட்டராவது தள்ளி ஓடி வந்துருங்க. இது எல்லாத்தையும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஸ்கியூ டீம் வந்து காப்பாதற்காக நீங்க வெயிட் பண்றது மட்டும்தான் நீங்க கடைசியா பண்ற விஷயமா இருக்கும். சோ இவ்வளவு ஹைட்ல பறந்துட்டு இருக்கிற ஒரு பிளேன்ல அதுவும் நடு வானத்துல இதெல்லாம் பண்றதுக்கு கண்டிப்பா யாராலையும் முடியாது அப்படிங்கறது தான் சொல்லி ஆகணும். ஏன்னா என்னதான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஆக்சிடென்ட் நடக்கிற அந்த டைம்ல யாரா இருந்தாலும் கண்டிப்பா நர்வஸா தான் இருப்பாங்க. ரோட்ல ஒரு சாதாரண பைக்லயோ கார்லயோ போய் ஆக்சிடென்ட் ஆனா கூட எல்லாருமே நர்வஸ் ஆயிடுறாங்க. கண்டிப்பா பிளேன்ல இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா பேனிக் ஆகாதீங்கன்னு சொல்ல மட்டும் தான் முடியுமே தவிர ஆகாம இருக்கவே முடியாது. கமர்ஷியல் ஏரோப்ளேனோட ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா பறக்கிறதுக்கு இதுதான் சேஃபான டைம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸும் அட்வான்ஸ்மெண்ட்டும் சேஃப்டி எக்யூப்மெண்ட்டும் ரொம்பவே வளர்ந்துருக்கு. இப்போ நான் சொல்ல போற எக்ஸாம்பிளை வச்சு எந்த அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரி சேஃப் ஆனது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு உலகம் ஃபுல்லா நடக்கிற பிளேன் ஆக்சிடென்ட்ஸ்ல வெறும் 500 பேர் மட்டும் தான் பாதிக்கப்படுறாங்க. அந்த 500 பேர்லயும் 95% பேசஞ்சர்ஸ் உயிரோட தப்பிச்சு வந்துடுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஏரோப்ளேன் டிராவல் ரொம்பவே சேஃபான ஒரு விஷயம் தான். எனக்கு என்னன்னா நம்ம சேனலை டிஸ்கஸ் பண்ற எல்லா டாபிக்குமே ஒரு மாதிரி பரபரப்பாகவே வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நிலநடுக்கம், எரிமலை, சுனாமி இப்படின்னே போயிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் நம்ம வாழ்க்கையில் நடந்து அதுல இருந்து நானா இருந்தாலும் சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் சரி தப்பிக்க முடிஞ்சது அப்படின்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி பிளேன்ல இருந்து தப்பிச்ச ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஸ்கிரீன்ல தெரியுற அந்த ஐகானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, பாய்.